Check fuel delivery from the fuel pump and replace fuel filter. வணக்கம், என் பெயர் சாருமதி. ஒரு புதிய அமர்வுக்கு உங்கள் அனைவரையும் வரவழைத்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபியூல் சிஸ்டமில் உள்ள சிக்கல்கள் காரணமாக என்ஜின் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கலாம் அல்லது ஒழுங்கற்ற முறையில் இயங்கலாம். முக்கியமாக என்ஜின் கிராங்க் ஆவது ஆனால் ஸ்டார்ட் நிலையில் இல்லாதது எரிபொருள் அமைப்பில் சிக்கலாக இருக்கலாம். ஃபியூல் டெலிவரியை எவ்வாறு சோதிப்பது மற்றும் ஃபியூல் ஃபில்டரை எவ்வாறு மாற்றுவது என்பதை இப்போது கற்றுக்கொள்வோம். இந்த செயலாக்கத்தின் முடிவில் உங்களால் இதை கற்றுக்கொள்ள முடியும். அவை: மெக்கானிக்கல் ஃபியூல் ஃபீட் பம்பை ஓவர்ஹால் செய்ய, எலக்ட்ரிக்கல் ஃபியூல் ஃபீட் பம்பை ஓவர்ஹால் செய்ய, ஃபியூல் பம்ப் ஃபில்டரை மாற்ற. தேவையான கருவிகள் மற்றும் உபகரணங்கள்: பயிற்சியாளரின் டூல்கிட் ஒரு எண், சர்க்ளிப் பிளையர். தேவையான உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்கள்: மல்டி சிலிண்டர் என்ஜின் ஒரு எண், ஏர் கம்ப்ரஸர் ஒரு எண். தேவையான பொருள்களும் கூறுகளும்: மண்ணெண்ணெய், டீசல், சோப் ஆயில், காட்டன் துணி, புதிய கேஸ்கெட். ஃபியூல் டேங்கில் அமைந்துள்ள ஃபியூல் பம்ப் தேவையான அழுத்தத்தில் தேவையான அளவு எரிபொருளை இயந்திரத்திற்கு கொண்டு செல்ல உதவுகிறது. ஃபியூல் ஃபில்டர் உங்கள் வாகனத்தில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. இது அபாயங்களுக்கு வழிவகுக்கும் அசுத்தங்கள் இயந்திரத்திற்குள் நுழைவதை தடுக்கிறது. ஒரு சுத்தமான ஃபியூல் ஃபில்டரை பராமரிப்பது அவசியம், ஏனெனில் சிறிதளவு தூய்மையற்றது கூட எரிபொருளின் ஓட்டத்தை தடுக்கலாம், இயந்திரத்தின் செயல்திறனை பாதிக்கலாம். ஃபியூல் ஃபில்டரை வழக்கமாக மாற்றுவது உகந்த வாகன செயல்பாட்டை உறுதி செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. இருப்பினும் இந்த தகவல் பெரும்பாலான உற்பத்தியாளர்களால் கார் மேனுவலில் வழங்கப்படாததால் மாற்றுவதற்கான சரியான நேரத்தை தீர்மானிப்பது சவாலானது. ஃபியூல் ஃபில்டர்கள் அசுத்தங்களை வடிக்கும் போது அவை மாற்றப்படாவிட்டால் குப்பைகள் காலப்போக்கில் குவிந்துவிடும். தடை செய்யப்பட்ட ஃபியூல் ஃபில்டரின் ஆரம்ப அறிகுறி: இயந்திர சக்தியில் குறிப்பிடத்தக்க குறைவு, குறிப்பாக மேல் நோக்கி வாகனம் ஓட்டும் போது அல்லது எரிபொருள் தேவை அதிகரிக்கும் போது தெளிவாக தெரிகிறது. அடைப்பட்ட ஃபில்டரின் மூலம் ஓட்டம் குறைவதால் போதுமான எரிபொருள் இயந்திரத்தை சென்றடைவதில்லை, வாகன ஆக்சிலரேஷன் மற்றும் செயல்திறனை பாதிக்கிறது. தடை செய்யப்பட்ட எரிபொருள் வடிகட்டியின் இன்னும் சில அறிகுறிகள் ஆக்சிலரேஷனின் போது என்ஜின் தாக்கம், ஸ்டாலிங் மற்றும் மாறுபட்ட வேகத்தில் சீரற்ற செயல்திறன் ஆகியவை அடங்கும். அடைபட்ட எரிபொருள் வடிகட்டி எப்போதும் இந்த சிக்கல்களுக்கு மூல காரணமாக இருக்காது. நீண்ட காலத்திற்கு அதை மாற்றாமல் வைத்திருப்பது இந்த சிக்கல்களுக்கு காரணமாக இருக்கலாம் அல்லது அதிகரிக்கக்கூடும் என்பது கவனிக்கத்தக்கது. ஃபியூல் ஃபில்டரை எப்போது மாற்றுவது என்பதை கண்டறிவது சவாலானது, ஏனெனில் பெரும்பாலான வாகனங்களில் ஃபியூல் ஃபில்டர் சிக்கல்களுக்கு ஒரு குறிப்பிட்ட செக் என்ஜின் குறியீடு இல்லை. இப்போது எரிபொருள் வடிகட்டிகளை எவ்வாறு கண்டறிந்து மாற்றுவது என்பதை நாம் கற்றுக்கொள்வோம். எரிபொருள் விநியோகத்தை சரிபார்க்க இக்னிஷனை ஆன் செய்து 3 முதல் 5 வினாடிகளுக்கு தொடர்ச்சியான ஒலியை கேட்கவும். இது ஃபியூல் பம்ப் வேலை செய்வதை குறிக்கிறது. இல்லையெனில் ஃபியூஸ் பாக்ஸில் ஃபியூல் பம்ப் ரிலேயை சரிபார்க்கவும். ஃபியூல் பம்ப் ரிலேயில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதை மாற்றி சரிபார்க்கவும். எரிபொருள் லைனில் எரிபொருள் அழுத்த அளவை இணைக்கவும். இக்னிஷனை ஆன் செய்து கேஜில் எரிபொருள் அழுத்தத்தை சரிபார்க்கவும். இது 3 முதல் 5 பட்டியை காட்டினால் ஃபியூல் அமைப்பு நன்றாக இருக்கிறது. இல்லையெனில் பம்பை சரிபார்த்து தேவைப்பட்டால் மாற்றவும். அடுத்த பணி ஃபியூல் ஃபில்டரை மாற்றுவதாகும். ஃபியூல் ஃபில்டரை அடையாளம் காணவும். பொதுவாக இது டேங்க் அருகில் பொருத்தப்பட்டிருக்கும். எனவே வாகனத்தை தூக்கி ஃபில்டரை கண்டுபிடிக்கவும். ஃபியூல் பம்ப் ரிலேவை அகற்றி இயந்திரத்தை இயக்கவும். என்ஜின் சில நொடிகளில் இயங்கி நின்றுவிடும். இப்போது ஃபியூல் ஃபில்டரை அகற்றவும். புதிய ஃபில்டரில் உள்ள அம்புக்குறியை சரிபார்த்து எரிபொருள் ஓட்டத்தின் திசையை நோக்கி ஃபில்டரை இணைக்கவும். நாம் பயிற்சியின் முடிவுக்கு வந்துவிட்டோம்.
இதில் ஃபியூல் பம்ப் மூலம் ஃபியூல் டெலிவரியை சரிபார்க்கவும் ஃபியூல் ஃபில்டரை மாற்றவும் கற்றுக்கொண்டோம். இதில் நீங்கள் தெளிவாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த பயிற்சியை உங்கள் பயிற்றுவிப்பாளரின் உதவியுடன் பயிற்சி செய்யுங்கள். நன்றி.